நாம் இன்னைக்கு மிகவும் அருமையான மற்றும் எஃபெக்டிவான 5.1 ஆம்பிளிஃபையர் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆம்பிளிஃபையரில் வரும் ப்ரோலாக் போர்டு, ஆம்பிளிஃபையர் போர்டுகள் மற்றும் டிரான்ஸ்ஃபார்மர்கள் அனைத்தும் எங்களுடைய ஓன் டிசைன், ஓன் ப்ராடக்ட். ப்ரோலாக் போர்டில் லெஃப்ட், ரைட், சரவுண்ட், சென்டர், சப்பு அனைத்துக்கும் கெயின் கூட்டி குறைக்கலாம். அதற்கான கண்ட்ரோல் போர்டு தனியாக வரும். பெர் சேனல் 100 வாட்ஸ் RMS, சப் ஆம்பு 300 வாட்ஸ் RMS. 5 சேனலுக்கு 100 வாட்ஸ் 8 ohms ஊப்பர் போட வேண்டும். சப் ஊஃபர் JBL 1300 அல்லது 1500 அல்லது சோனி பயோனியர் போன்ற கம்பெனி ஊஃபர்கள் கொடுக்கலாம். இந்த ஆம்பிளிஃபையரில் இன்புட்டாக USB மற்றும் 2 ஆக்ஸ்கள் கொடுக்கலாம். இன்னும் 5.1 DVD பிளேயர் மற்றும் 5.1 ஆப்டிக்கல் கன்வெர்ட்டர் போன்றவை இதில் இணைக்கலாம். சப்வூஃபருக்கு சப் ஃப்ரீக்வன்சி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நீங்கள் பழைய புதிய பாடல்களுக்கு ஏற்றாற்போல் பேஸ் கூட்டி குறைக்கலாம். இதில் வரும் டிரான்ஸ்ஃபார்மர் 40 வோல்ட் 7 ஆம்பியர், 30 வோல்ட் 6 ஆம்பியர், 15 வோல்ட் 1 ஆம்பியர், 12 வோல்ட் 1 ஆம்பியர் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வோல்டேஜ் அனைத்தும் ஒரே டிரான்ஸ்ஃபார்மரில் வரும். இதில் வரும் கம்பி பியூர் காப்பர் ஒயர் மற்றும் ஜியோ கோர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஹம்மிங் எதுவும் இருக்காது. லாங் லைஃப் டிரான்ஸ்ஃபார்மர். இதை நாங்களே தான் பண்ணுறது. அதிக விலை இருக்குமோ என்று நீங்கள் யோசிக்க வேண்டாம். நியாயமான விலையில் மிகுந்த பலனை அடையலாம். ஆம்பிளிஃபையரில் சர்க்யூட் போர்டு ஏதாவது ஷார்ட் ஏதாவது ஆச்சுன்னு சொன்னால் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் இருக்கிறது. இந்த ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் இருக்கிறதுனால உங்கள் ஊஃபர் பாதுகாக்கப்படும். அடுத்ததான் என்னென்னா, இந்த ஆம்பிளிஃபையர் ஆன் செய்கிற சமயத்தில் 5 செகண்ட் டிலே ஆகி தான் ஊஃபருக்கு சிக்னல் போகும். ஏன்னா அந்த டைமில் ஆம்பிளிஃபையர் ஆன் ஆகும்போது ஹம் என்று ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்டை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக டிலே சர்க்யூட் கொடுக்கப்பட்டுள்ளது. அது ரொம்ப மிகவும் பாதுகாப்பானது. இந்த ஆம்பிளிஃபையரில் வரக்கூடிய போர்டுகளை பற்றி தனித்தனியான வீடியோக்கள் அடுத்து வரும் வீடியோக்களில் வரும். நல்ல ஒலிநயம், தெளிவான ஆடியோ, இது போன்ற படைப்புகள் இன்னும் தொடரும். தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை குறித்து சந்தேகம் ஏதாவது இருக்கும் என்றால் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் பணி மேலும் தொடரும். ஆம்பிளிஃபையர் டெஸ்ட்டு சரவுண்டு, சென்ட்ரு, சப்பு இதெல்லாம் எப்படி வேலை செய்கிறது என்பதை குறித்து உங்களுக்கு தனித்தனியாக நாங்கள் காண்பித்திருக்கிறோம். Everybody scream. That's my only thing. Yes, I'm a born winner. A Jordan 23. All my people G's until the party ceases. Run it.